இன்னைக்கான கண்டென்ட் என்னன்னா, எங்க வீட்டுல உள்ள மாடு தான். கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 6 கண்ணுக்குட்டி பிடிச்சு விட்டுருந்தோம். இப்ப அந்த 6 கண்ணுக்குட்டியுமே பெரிய மாடாகி அது கண்ணுக்குட்டி போட்டு இப்ப பால் மாடா நிக்குது எங்க வீட்டுல. பாத்தீங்கன்னா ஒரு டைலாக் உண்டு, ஒரு மாடை வச்சு ஒரு குடும்பமே வாழும் அப்படின்ட்டு. இந்த டைலாக் நீங்க கேள்விப்பட்டீங்களா என்னன்னு தெரியல, பட் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் வந்துட்டு என்னோட எல்லா செலவுமே இந்த மாடை வச்சு தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்துட்டு காலேஜ் படிக்கிறேன், வருஷத்துக்கு 35,000 ரூபாய் ஃபீஸ் கட்டணும். அதுவும் இந்த மாடை வச்சு தான் கட்டிட்டு இருக்கேன். அதே மாதிரி வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கரெக்டா ஐபோன் எடுத்தேன், அதுவும் இந்த மாடை தான் எடுத்தேன். எங்க அம்மா கிட்ட துணி எடுக்க காசு வேணும் அப்படின்னு கேட்டா, ஒரு வாரம் போரு மாடு பால் பைசா வந்துடும், நான் உனக்கு எடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அப்பம் புரிஞ்சுக்கிட்டு இந்த மாடை வச்சுதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. சொல்ல போனா மாடு இல்லைன்னா என் லைஃப்ல ஒண்ணுமே இல்ல. அதே மாதிரி உங்களுக்கு யாருக்காவது மாடை வச்சு இப்படி லைஃப் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் மாடை வச்சு லைஃபை ஓட்டிட்டு இருக்கீங்கன்னு பாப்போம்.